குறட்டை விடுவது எப்படி தடுக்கலாம்? சின்ன சின்ன ட்ரிக்ஸ் பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. குறட்டை விடுவது காமெடிக்காக சுட்டி காட்டினாலும் அது உண்மையில் சாதாரண விஷயமில்லை. ஆபத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். சுவாச பாதையில் சீராக காற்று செல்லாத பொழுது இந்த மாதிரியான சத்தம் ஏற்படுகிறது. அதற்கு பல காரணங்கள் உள்ளன. மூக்கில் சதை போன்று திசுக்கள் வளர்ந்தால், தொண்டையில் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால், உடல் பருமனால், அதிக சதை பகுதியினாலும் இவ்வாறு குறட்டை உண்டாகும். இதனால் தொண்டை எளிதில் வறண்டுவிடும். காற்று ஓட்டம் பாதிக்கப்பட்டு மூச்சு திணறல் கூட ஏற்படும். இப்படி விபரீதங்களை தரும் குறட்டையை கண்டும் காணாமல் விடுவது தவறு. உடனே சரிப்படுத்த முயலுங்கள். அதற்கான வழிகள் தெரியவில்லை என்றால் இங்கே பார்த்து தீர்வு காண முற்படுங்கள். படுக்கும் முறையை மாற்றுங்கள். முதுகை அமுத்தியவாறு நேராக படுப்பது தவறு. இதனால் நாக்கு மற்றும் அன்னம் இரண்டும் தொண்டையின் சுவர்கள் பாதிப்பதால் அதிர்வு ஏற்படும்படி குறட்டை எழுப்பும். அதனால் பக்கவாட்டிலேயே படுக்க வேண்டும். உயரமான தலையாணையை வைத்து கொள்வது நல்லது. மறந்து போய் நேராக படுத்து கொள்கிறீர்கள் என்றால் முதுகின் பின்னால் மிருதுவான டென்னிஸ் பாலை வைத்து கொள்ளுங்கள். இதனால் நேராக படுத்து கொள்வது தவிர்க்கப்படும். அடுத்து சவர் குளியல். மூக்கடிப்பு ஏற்பட்டிருந்தாலும் குறட்டை உண்டாகும். இதற்கு இரவு தூங்குவதற்கு முன் இளஞ்சூட்டில் சவரில் குளித்தால் மூக்கடிப்பு விலகி திறந்து கொள்ளும். இது குறட்டையை தவிர்க்க உதவும். மது அருந்துதல் தவறு. மது அருந்துவதால் தான் பெரும்பாலானோருக்கு குறட்டை வரும் வாய்ப்புகள் அதிகம். மதுவினால் தொண்டை பகுதியில் சதைகள் தளர்ந்து குறட்டையை ஏற்படுத்திவிடும். சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். படுக்கை அறையை தூங்க போகும் முன் சுத்தப்படுத்திவிட்டு தூங்குங்கள். ஜன்னல் திரை, படுக்கை விரிப்பு ஆகியவற்றில் இருக்கும் தூசுக்கள் சுவாச பாதையில் அடைத்து குறட்டையை உண்டாக்கிவிடும். மூலிகை தேநீர் அருந்துங்கள். இரவு என்ன உணவு சாப்பிடுகிறீர்கள் என்பது முக்கியம். காஃபி, பால், அதிக உணவு ஆகியவை குறட்டையை உண்டாக்கும். தூங்குவதற்கு மிக சில மணி நேரம் முன்பே சாப்பிட வேண்டும். தூங்குவதற்கு முன் கிரீன் டீ, எலுமிச்சை தேநீர், பால் இல்லாத தேநீர் ஆகியவை குறட்டையை தடுக்கும் மூலிகைகள் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.